ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, யாருக்குமே கிடைக்காத மாபெரும் அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக வந்து சேர்த்து நீ எதிர்பார்க்கும் விஷயத்தையும் உனக்கு முடிச்சு கொடுப்பதற்காக உன் சாயப்பா நானே வந்து விட்டேன் என் செல்லமே. உன்னுடைய இத்தனை நாள் முயற்சிக்கும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பலனாகத்தான் இப்போது உன் வாழ்வில் உனக்கான நல்ல நேரத்தை துவங்கி வச்சு நீ எதிர்பார்த்த பொற்காலத்தையும் உனக்காகவே உருவாக்கி கொடுக்க வந்துள்ளேன் என் செல்லமே. காலம்ங்கிற ஒன்று இருக்கிற வரையிலும், மனிதன் என்ற ஒன்று இருக்கிற வரையிலும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். நீ கலங்காதே. நீ எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களையும் உனக்காக உன் சாயப்பா சுலபமானதாக ஆக்கி கொடுக்க போறேன். ஆனா நீ மட்டும் எப்போதும் தைரியமா இருக்கும்படி பார்த்துக்கோ. எந்த எதிர்மறை எண்ணங்களும் உனக்குள் வராமல் நேர்மறையாக எல்லா விஷயங்களையும் செய்யப்பாரின் செல்லமே. உன் மனக்காயத்துக்கு நானே மருந்து போட்டு நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமா முடிச்சு கொடுப்பேன். சுழலுகின்ற காற்றில் சிதைந்த மரம் போல இப்போது உன்னுடைய வாழ்க்கையானது வாழ்க்கை எனும் பெருங்காற்றில் சிதைந்து கொண்டே போய்கொண்டிருக்குதா? எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தும் கூட இன்னும் என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் வரவில்லையே சாயப்பா, எனக்கானதை நல்லபடியா எப்போ செஞ்சு கொடுக்க போறீங்கன்னு ஓ மனசுல இருக்கக்கூடிய வேதனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டாய்தானே. இனிமே உன்னுடைய பயத்தை போக்கி உனக்கான துன்பங்களை போக்கி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்கும்படி நான் செய்து காட்டுகிறேனேன் செல்லமே. எல்லாரும் என்னை விமர்சிக்கிறாங்களே சாயப்பா, எல்லாரும் எதுக்கெடுத்தாலும் என்னை குறை சொல்றாங்க, எனக்கு நடக்கக்கூடியதும் எப்போதும் கெட்டதாக தான் நடக்குதுன்னு நீ யோசனை செய்ததெல்லாம் ஒரு விதத்தில் சரிதான். ஆனால் எவ்வளவு கெட்டது நடந்தாலும் அது எல்லாவற்றிலும் நான் உனக்கு ஒரு நன்மையை வச்சிருப்பேன் என்பதை நீ அறிய மாட்டாயா? குத்தம் சொல்றவங்களும் குறை சொல்றவங்களும் எப்போதும் எல்லா மனிதர்களை சுத்தி 4 பேர் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனா அதை நினைச்சு நீ வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. உனக்கான நல்ல விடியலை உன் சாயப்பா நான் அமைச்சு கொடுத்துட்டேன். உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறும் மாறும்னு நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? அந்த மாற்றத்தை இந்த நாளிலேயே உனக்காக நான் உருவாக்கி கொடுக்க வந்து விட்டேன். இனிமேல் எல்லாமே உன் மனம் போலவும் உன் எண்ணம் போலவுமே உன் வாழ்க்கையில நடக்கும். எதுவுமே தவறாக நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. இத்தனை நாளா நீ உன்னுடைய கடமைகளை செய்து பொறுமையையும் பொறுப்பையும் கடைபிடித்து வந்த உன் வாழ்க்கையில இப்போது உன் சாயப்பா என்னுடைய அருள் எப்படி இருக்கும், ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்ன்றத உனக்கு காட்ட போறேன். இறைவனுடைய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நேர்மையாய் செய்ய துடிக்கும் உனக்கு நல்லது செய்யாம இந்த சாயப்பா யாருக்கு நல்லது செய்ய போறேன்? தெய்வத்தை நம்பி வணங்கி வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில முதல்ல கஷ்டம் வரும். ஆனா அதற்கு பிறகு வரப்போகிற நன்மையானது மிகவும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை அறிந்திருப்பாய்தானே. இப்போது இருக்கக்கூடிய வாழ்க்கையை நினைச்சு வருத்தப்படாம உனக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கை எவ்வளவோ மேல் நினைச்சு சந்தோஷப்படு. ஏன்னா உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் உன்னை விட பிரச்சனையில இருக்கிறவங்களும் கூட இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க என் செல்லமே. குழந்தையாக இருந்த நீ கீழே விழுந்த போதெல்லாம் உன்னை தூக்கி விட்டது உன் தாய் தந்தை தானே. அதே போல இப்போது உன்னுடைய வாழ்க்கையில நீ கீழே விழுந்து விடாமலும் தோற்று போகாமலும் உன்னை தூக்கிவிட்டு காப்பாற்றி கொண்டிருப்பது உன் சாயப்பா நான் தான். உன் மனசுல தேவையில்லாம இப்போ நீ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே, அது எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி முடிச்சு கொடுத்து உனக்கான விடிவுகாலத்தையும் நான் உருவாக்குவேன் என் செல்லமே. ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு யோசிச்சு உன் மனசு சமாதானம் அடையாமல் தவிப்பது எனக்கு தெரியும். கலங்காதே. கஷ்டமான சூழ்நிலையில மனசு உடைஞ்சு போய் இருக்கும்போது உன்னை காப்பாத்த நான் வருவேன்னு சொல்லியிருக்கேன் தானே. உன் சிந்தனை முழுவதையும் என் பக்கமாக திருப்பு. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு தானாகவே விலகி போகும்படி நான் செய்றேன். உன் மனசுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என் செல்லமே. ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. உன் சாயப்பா உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமா செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். பேரின்ப பேரதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்வில் நான் வரவழைப்பேன்.